வணக்கம். மூட்டுகளில் ஏற்படக்கூடிய பலவிதமான சத்தங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த சத்தங்கள் ஏன் வருது, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தோன்னா கால் கைகளை மடக்கும் பொழுது, விரல்களை அசைக்கும் பொழுது இந்த மாதிரியான அதாவது டிக் டிக்குன்னு ஒரு மாதிரியான சத்தத்தை நம்ம கவனிச்சிருப்போம். ஆண் பெண் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இது இருக்கும். ஆனால் பெரும்பாலும் பெண்களுக்கு அதிகமாக இந்த மாதிரியான தொந்தரவுகளை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி ரொம்ப நேரமாக அவங்க அசையாமல் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சாங்க, இல்லை கால் கைகளை மடக்குனாங்க, இல்லை விரல்களை மடக்குனா கூட அந்த மாதிரியான சத்தங்களை கவனிச்சிருப்பாங்க. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எலும்புகளில் இணைக்கக்கூடிய அந்த மூட்டுகளில் ஜவ்வு திரவம் எல்லாமே இருக்கும். இதில் ஏதாவது குறைபாடு ஏற்படும் பொழுது நமக்கு இந்த மாதிரியான சத்தங்கள் வரும். அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. அதாவது உடலில் அதிகமான மலச்சிக்கல் இருக்கும் பொழுது, இல்லை உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது, வாய்வு கோளாறு இருக்கும் பொழுது அந்த இடத்துல சில விதமான ஆசிட் செக்ரேஷன் இருக்கும், அதாவது அமிலங்கள் சுரக்கும். அதனாலேயும் இந்த மாதிரியான சத்தங்கள் வரும். ஆனால் இதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுண்ணாம்பு சத்து குறைபாடு தான். ஆரம்ப காலத்திலே இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடுனால வரக்கூடிய இந்த கடக் முடக்குன்ற சத்தத்தை நம்ம கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. அதை நம்ம கவனிக்காமல் சரி அது காலையில் கொஞ்ச நேரம் தானே வருது அப்படின்றத விட்டுட்டு அப்படியே நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா காலப்போக்கில் பலவிதமான மூட்டு சார்ந்த வியாதிகள், முடக்குவாதம் மாதிரியான பிரச்சனைகள், ஆத்ரட்டிஸ் மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை அதை ஏற்படுத்தும். அதுலேயும் பெரும்பாலும் பார்த்தோன்னா பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாகவே ஏற்படும். பொதுவாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சுண்ணாம்பு சத்து அப்படின்றது அவசியமான ஒரு சத்து. இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது மூட்டுகள், எலும்புகள், பற்களில் பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க வளரக்கூடிய வயதில் அந்த வளர்ச்சியில் ஏதாவது குறைபாடு இருக்கும், ஒரு ஆரோக்கியமின்மையை நம்ம பார்க்க முடியும். இதே வயதுக்கு வந்த பெண்கள், ஆண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த வயசில் தேவையான அதிகப்படியான வளர்ச்சிக்கு இந்த சுண்ணாம்பு சத்துன்றது பெரிய அளவில் அவசியமானது. அது குறைபடும் பொழுது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், ஆண்களாக இருக்கும்பொழுது ஆண்மை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். வயதுக்கு வந்த பெண்கள், அதாவது திருமணமான பெண்கள், குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோன்னா ரொம்பவே அவசியமானது இந்த சுண்ணாம்பு சத்துக்கள். கருவுற்று இருக்கக்கூடிய காலங்களில் குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு அவசியமானது இந்த சுண்ணாம்பு சத்து. இந்த சுண்ணாம்பு சத்து போதுமான அளவு இல்லை அப்படின்னும் பொழுது குழந்தையினுடைய வளர்ச்சியும் பாதிக்கப்படும், தாயினுடைய எலும்புகள், உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். அதனால் அந்த வயதிலையும் அவசியமானது. பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் சுண்ணாம்பு சத்து ரொம்பவே அவசியமானது. இந்த சுண்ணாம்பு சத்து போதுமான அளவில் இருக்கும் பொழுது குழந்தையினுடைய வளர்ச்சி சீரானதாகவும் இருக்கும். இந்த சுண்ணாம்பு சத்து போதுமான அளவாக இல்லாத பொழுது குழந்தையினுடைய வளர்ச்சியும் சில குறைபாடுகள் ஏற்படும். அதே மாதிரி வயதுக்கு வந்த ஆண்கள், பெண்கள் 2 பேருக்குமே இந்த சுண்ணாம்பு சத்து ரொம்பவே அவசியமானது. 40 வயதை கடந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக சுண்ணாம்பு சத்து அந்த வயதில் குறையும் பொழுது பலவிதமான ஹார்மோன் சார்ந்த குறைபாடுகள், சுண்ணாம்பு சத்து குறைபாடுனால வரக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், மாதவிடாயில் வரக்கூடிய பிரச்சனைகள், கருப்பை சார்ந்த பிரச்சனைகள், குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆண்கள், பெண்கள் எல்லாருக்குமே சுண்ணாம்பு சத்து ரொம்பவே அவசியமானது. அதில் ஏதாவது குறைபாடு இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரியான சத்தங்கள் கேட்கும். சரி, இந்த சுண்ணாம்பு சத்துக்கள் எப்படி நம்ம பெற முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய உணவுகள்லேருந்தே உடல் சீரான முறையில் உட்கிரகிக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்துக்களை எளிமையாக நம்ம பெற முடியும். அது என்னென்ன அப்படின்றது நம்ம அடுத்து பார்க்கலாம். அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அதாவது உடலுக்கு தேவையான அந்த சுண்ணாம்பு சத்துக்கள் உடலில் சீரான முறையில் போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா வைட்டமின் டி சத்துக்கள். இந்த வைட்டமின் டி சத்துக்களில் குறைபாடு ஏற்படும் பொழுது இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடு, இந்த உடலில் ஏற்படக்கூடிய இந்த சத்தங்களும் ஏற்படும். சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வைட்டமின் டி சத்துக்களை நமக்கு கொடுக்கக்கூடிய சூரிய ஒளி ரொம்பவே அவசியமானது. அதாவது ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு 20-30 நிமிடம் நம்ம சூரிய ஒளியில் இருக்கிறது அவசியமானது. விடியற் காலையில் சூரியன் உதயமாகக்கூடிய நேரங்களில் சூரிய ஒளியில் ஒரு 20 நிமிஷம் இருக்கிறதும், சூரிய உதயத்திற்கு அப்புறமா ஒரு 9 மணிலேருந்து ஒரு 4 மணி 5 மணிக்குள்ளே ஒரு 20 நிமிஷம் நம்ம சூரிய ஒளியில் இருக்கிறதும் ரொம்பவே அவசியமானது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் சூரிய ஒளியில் இருக்கும் பொழுது இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடு, வைட்டமின் டி சத்து குறைபாடு மட்டும் கிடையாது, பலவிதமான சத்து குறைபாடுகள், பலவிதமான ஹார்மோன் சார்ந்த தொந்தரவுகளும் குறையிறத பார்க்க முடியும்.
நிறைய பேர் வந்து இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடுக்கு ரொம்ப எளிமையாக மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். நம்ம எப்போ சுண்ணாம்பு சத்துக்காக மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமோ அது உடனடியாக ஒரு தெம்பையும் ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தோம்னா பலவிதமான உபாதைகளை உடலில் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த சுண்ணாம்பு சத்துக்கள் உடலில் சீரான முறையில் உட்கிரகிக்கப்படாமல் சிறுநீரகத்துலேயும் உடலில் மற்ற இடங்கள்லையும் கழிவுகளாக தேக்கமடையுது. இது உடலில் கற்களாக மட்டும் இல்லாமல் பலவிதமான தொந்தரவுகளையும் ஏற்படுத்துது. நம்மளுடைய எலும்புகளில் வலுவில்லாத ஒரு நிலையையும் இது ஏற்படுத்துது. அதனால சுண்ணாம்பு சத்துக்காக மாத்திரைகளை பயன்படுத்துறது தவிர்த்துட்டு உணவுலேயே அதை சரி பண்ணுறது அவசியமானது. ஆரோக்கியமான சத்தான உணவுகள் எடுத்துக்கிறது அடிப்படை தேவையானதாகவும் இருக்குது. சரி, என்னென்ன மாதிரியான உணவுகளை இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடுக்காக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப எளிமையாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை அவ்வப்பொழுது சமையலில் சேர்த்துக்கும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பிரண்டை மாதிரியான உணவுகளை சேர்த்துக்கிறது, கேழ்வரகு அதிகமாக உணவோடு சேர்த்துக்கிறது அவசியமானது. அதிகமான சுண்ணாம்பு சத்து கம்பு, கேழ்வரகு மாதிரியான சிறுதானியங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய சிகப்பரிசிகள்லையும் உடலுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரைகளை எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரையை ஒரு சூப்பாக நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது இந்த மூட்டுகளில் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். நாட்டு பசும்பாலினுடைய பால் கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கிறது சிறந்தது. அப்படி இல்லைன்னா கேழ்வரகு பால், கம்பு பால், தானியங்கள்லேருந்து பெறக்கூடிய பால் வகைகள், அதாவது வேர்க்கடலை பால், முளைக்கட்டின பச்சை பயிறு பால், உளுந்தம்பால், இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறது சிறந்தது. மோரோட கருவேப்பிலை பொடி, ஏற்கனவே நம்மளோட சேனலில் கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்த்துருக்கோம். அந்த மாதிரி கருவேப்பிலை பொடியை மோரோட கலந்து சாப்பிடும்பொழுது இந்த மாதிரி சுண்ணாம்பு சத்து குறைபாடு குறையும். அதே மாதிரி அதிக அளவில் கீரைகளை உணவோட சேர்த்துக்கிறது, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, வெந்தயக்கீரை மாதிரியான கீரைகளில் அதிகமாக சுண்ணாம்பு சத்துக்கள் இருக்குது. இதை உணவோடு எடுத்துக்கிறது அவசியமானது. இந்த மாதிரியான கீரைகளை பயன்படுத்தி தோசை செய்கிறது, மற்ற உணவோடு சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்குறதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். எள்ளு, பாதாம், வால்நட்டு இதில் எல்லாமே அதிகமான கால்சியம் சத்துக்களும் இருக்குது. ஒரு கை அளவு முளைக்கட்டின உளுந்த ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கும் பொழுது மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலும் அகழ்றதை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மூட்டுகளுக்கு தேவையான பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த உணவாகவும் இது இருக்கும். ஏற்கனவே நம்மளோட சேனலில் உளுந்தங்களி எப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு வீடியோவும் இருக்குது. இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் பொழுதும் மூட்டுகளில் வரக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளிவர முடியாது. அது மூட்டு சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகள், மூட்டுகளில் வரக்கூடிய இந்த சத்தங்களுக்கு அவசியமான பல சத்துக்கள் கருப்பு உளுந்துல அதிகமாகவே இருக்குது. நல்லெண்ணெயை அதிகமாக உணவில் பயன்படுத்துறது, எள்ளு அதிகமாக உணவில் பயன்படுத்துறது எல்லாமே உடலுக்கு, நம்மளுடைய மூட்டுகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். பச்சை பயிரை அதிகமாக உணவோட சேர்த்துக்கலாம். அதாவது பச்சை பயிரை தோலோட பருப்பாக அதை உடைச்சி அதையும் நம்ம கூட்டு, பொரியல்னு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இல்லைனா பச்சை பயிரையும் அதிகமாக சுண்டலாகவும் வேறு எந்த விதமான உணவாகவும் சேர்த்து ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றது இந்த மூட்டுகளில் வரக்கூடிய பிரச்சனைகளை போக்குறது மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பு சத்துக்களையும் உடலுக்கு தேவையானவாறு சீராக கொடுக்கறதுக்கும் நமக்கு உதவி செய்யுது. நிறைய தண்ணி குடிக்கிறதும், மெக்னீஷியம் மாதிரியான சத்துக்கள் நிறைந்த பாதாம் மாதிரியான பருப்பு வகைகளை எடுத்துக்கிறதும் இந்த கால்சியம் சத்து குறைபாடை போக்குறதுக்கு பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யுது. நிறைய தண்ணி எடுத்துக்கிறது அவசியமானது. அதனால் மூட்டுகளில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா அது சுண்ணாம்பு சத்து குறைபாடு தான். இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடை எப்படி போக்குறது, அதுக்கு எந்தெந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லை, ஆரம்பத்திலே இந்த மாதிரியான சத்தங்கள் வரும்போது, இந்த மாதிரியான கடக் முடக்குன்னு சத்தம் வரும்பொழுதே அதை கவனிக்காமல் நம்ம விட்டோம்னா பலவிதமான பின்விளைவுகளும் அது ஏற்படுத்தும். அதனால் ஆரம்பத்திலேயே இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு எடுக்கிறது சரியான தீர்வாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். பொதுவாக இந்த கால்சியம் சத்துக்கள் பார்த்தோன்னா கடினமான திசுக்களாக நம்மளுடைய உடலில் இருக்குது. அதாவது பற்களாகவும் எலும்புகளாகவும் இருக்குது. இது உடலினுடைய செய்திகளை நரம்புகள் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கு அனுப்புறதுக்கு உதவி செய்யுது. அதாவது ஹார்மோன்களுடைய சுரப்பு, இரத்த நாளங்கள், தசைகள் சுருங்கி விரிகிறதுன்னு பல முக்கியமான செயல்பாடுகளுக்கு இந்த சுண்ணாம்பு சத்துக்கள் மிகவும் முக்கியமான ஒரு சத்தாகவும் இருக்குது. இந்த சுண்ணாம்பு சத்து குறையுது அப்படின்னும் போது ஆரம்பத்தில் வரக்கூடிய சில அறிகுறிகள் என்ன அப்படின்னா, விரல்கள், பாதங்கள், கால்களில் இந்த மாதிரி சத்தம் வருது. அதே மாதிரி இதெல்லாமே மரத்து போகிறது, இல்லைன்னா கூசுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தசைகளில் பிடிப்பு அப்படின்னா இழுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக சோம்பல். அதாவது நிறைய பேர் பார்த்தோன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்கிறதுக்கு கூட அலுப்புப்படுறது எல்லாமே இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடுனால தான். நாள்பட்ட சுண்ணாம்பு சத்து குறையுது அப்படின்றது வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா,
ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், எலும்புகளில் பலம் இல்லாமல் இருக்கிறது, நடக்க முடியாத அளவுக்கு எலும்புகள் முறிவு ஏற்படுறது, பற்களில் பிரச்சனை வருது, பல் எனாமலில் பிரச்சனை வருது, பற்களில் இருக்கக்கூடிய அந்த முனை மழுங்கி போகிறது, இல்லை வேர்களினுடைய வளர்ச்சியில் பிரச்சனை வருது, பற்கள் தாமதமாக வளர்றது, பலவீனமாக இருக்கக்கூடிய நகங்கள், சில பேருக்கு பார்த்தோன்னா நகங்கள் சாதாரணமாகவே உடைய தொடங்கும், மன அழுத்தம், பசியின்மை, அசாதாரண இதய துடிப்பு, அதாவது சிலருக்கு அதிகமாக மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், ஏதாவது காயங்கள் படும்பொழுது ரத்தம் உறையிறதுல தாமதம் ஏற்படுது அப்படின்னா அதுவும் சுண்ணாம்பு சத்து குறைபாட்டை காட்டக்கூடிய சில விஷயங்கள் தான். அதனால உடலினுடைய செயல்பாட்டுக்கும் இயக்கத்துக்கும் அவசியமான ஒரு சத்து தான் இந்த சுண்ணாம்பு சத்து. இந்த கால்சியம் சத்துக்கள் உடலில் சீரான முறையில் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு அவசியமானது வைட்டமின் டி சத்துக்கள். அந்த வைட்டமின் டி சத்துக்கள் தான் எலும்புகளுக்கு பலத்தையும் வலுவையும் கொடுக்கக்கூடியது. இதை ரொம்ப எளிமையாக நம்மளுடைய சூரிய ஒளியிலேருந்து நம்ம பெற முடியும். அதனால் இது எல்லாத்தையுமே சீரான முறையில் கொடுக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதுக்கேற்ற மாதிரியான உணவுகளையும் எடுத்துக்கிறது அவசியமானது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.